நிலைமையில காணப்படலாம். எது மறித்த நிலைமையில காணப்படலாம்? சந்தோஷம். சந்தோஷம் வீட்டுக்குள்ள காணப்பட்ட சந்தோஷம் ஒரு மறித்த நிலைமையில காணப்படலாம். வீட்டுக்குள்ள ஒரு சமாதானம் அது ஒரு மறித்த நிலைமையில காணப்படலாம். உங்க வீட்டுக்குள்ள ஒரு பொருளாதாரம் மறித்த நிலைமையில காணப்படலாம். ஐயோ, பொருள் இல்லையே, ஒண்ணுமே இல்லையே, வருமானம் இல்லையே, என்ன பண்ண போறேன், வேலை இல்லையே, நான் இப்படி மாட்டிக்கொண்டிருக்கிறேன்னு சொல்லி ஒரு மறித்த நிலைமையில காணப்படலாம். சந்தோஷம், சமாதானம், பொருளாதாரம், அடுத்தது உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ மதித்த நிலைமையில காணப்படுதா? அந்த நேரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. யாரு மேல விசுவாசம்? தேவாதி தேவன் மேல விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. அவர் உன் மரணத்தை மாற்றி அமைக்க வல்லவராக இருக்கிறார். உன் மறித்த ஒரு சந்தோஷத்தை, மறித்த ஒரு சமாதானத்தை, மறித்த ஒரு பொருளாதாரத்தை அவர் மாற்றி அமைத்து அதுக்கும் உயிர் உண்டு பண்ணுகிற தேவன். கண்டிப்பா உன் வீட்டுக்குள் சமாதானம்